நான் பிறக்கும் போது தாய் இருந்த பாவினா நானு என் தாய் முகத்தை பார்த்தவளே கிடையாதுண்ணா. நான் கருப்போ சிகப்போ என் கண்ணால கண்டவளே கிடையாது. உன்னை பிரிந்து நான் பாவி காலம் வந்து விட்டது அண்ணா. எனக்கு ஏன்னா அந்த வாழ்க்கை ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் திருமணம் ஆகுவதை நான் பிறந்து விடுவோம். திருமணம் முடிந்து விட்டால் புகுந்து விடுதலமா சொந்தம் கட்டிய கணவனை தெய்வமாக நினைக்கக்கூடிய நீ இப்படி மனவருத்தத்தோடு அழுவதை காணவில்லை. என்னமா குறை? வாசலிலே காலடி ஓசை
நான் கொடுக்க மறந்த சீர் என்னவென்று உரைக்க வேண்டுமே தங்கா என்ன இத்தனை சீர் கொடுத்து விட்டேன். என்னம்மா சீர் இருக்கிறது? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறாயா? அண்ணா, நான் சின்ன சிறு குழந்தையாக நான் பிறந்தேன். என் தாயின் மடி மீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்தி என்னை தாளாட்டி பாலூட்டி சீராட்டி வளர்த்தார்களே என் தாய். அண்ணா, என்னை வளர்க்கும் போது எனக்கு பாலூட்டி வளர்த்தாங்களே அண்ணா. என் தாய் கொடுத்த அந்த பாலாடை பால் அண்ணா, பால் கொடுத்த பாலாடையும் பங்குடனே தாரும் அண்ணா. தலை கொண்ட சீரை கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் அந்த தங்க பாலாடை உனக்கு சீராக கொடுக்க வேண்டும் உரைக்கிறாய். இதற்காகமா உனக்கு எல்லா சீரும் கொடுத்துட்டேன்மா. கடைசியாக நீ பால் குடித்த அந்த பாலாடையும் மோர்க்கிண்ணமும் உனக்கு எடுக்கிறது கேட்கிறியா? நான் திருமணமாகி போறேனி போகும் இடத்திலே இந்த பாவினா வாழும் தருணத்திலே இந்த அள்ளி வயிற்றுல ஒரு அரும்பு முளைச்சதுனா, இந்த கள்ளி வயிற்றுல ஒரு கரும்பு முளைச்சதுனா, இந்த பாய் மரத்துல ஒரு கருவு தடுத்ததுனா, என் தாய் எனக்கு கொடுத்த அந்த தங்க பாலாடையால என் பிள்ளைகளுக்கு பால் ஊட்டி, என் குழந்தைகளுக்கு மோர் ஊட்டி, என் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டி, என் குழந்தைகளை வளர்ப்பண்ணா. உனக்காக தலை கொண்ட சீரை கொடுத்தி நாம் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்க சமயத்தில் நமக்கு பால் ஊற்றிய தங்க பாலாடி நமக்கு அமுதிய மோர்க்கணத்தையும் சீர்வரிசையாக உழைப்பு என்று உரைக்கிறார். உடைய ஆசைக்கு தடைமுறை கிடையாதம்மா. நீ உரைத்த பிரகாரமே அந்த தங்க பாலாடியும் அந்த மோர்க்கணத்தையும் உனக்காகவே நான் பரிசாக கொடுக்கிறேன். இந்த அண்ணன் நான் உயிரோடு இருக்கும் வரை உன் கண்ணிலே கலக்கும் என்பதை நேரக்கூடாது தங்கா. கூடாதம்மா தங்கா. சின்ன தங்கம் நீ செல்ல தங்கம் நீ கண்ணை கலங்கி இதை சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தண்டு மாடம் நம்பி வதுங்குது.
தங்கம் எந்த செல்லத்தங்கோயே கண்ணு கலங்குது இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் வெம்பி வதும்புது நீ துள்ளி வரும் மாநிலத்தின் தோழியடி இரு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி இன்னத்தங்கம் எந்த செல்லத்தங்கம் நீ கண்ணு கலங்குது இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் வெம்பி வதும்புது. திருமணம் ஆகுவரைதான் பிறந்த வீடு சொந்தம். திருமணம் முடிந்துவிட்டால் புகுந்த வீடுதனமா சொந்தம். பிறந்த வீட்டிற்கு பெருமையும் புகழ்ந்த வீட்டிற்கு புகழையும் நீடித்திடுவா என்று உண்மை எனக்கு நம்பிக்கை பிரதமர் நல்ல முறையோடு கணவரோடு சந்தோஷமாக இருந்தால் அறிவியை என் தங்கைக்காக நான் இருந்து எனக்காக என் தங்கை இருந்தால் இருவருமே ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருவர் சந்தோஷமாக. ஆனால் பிரியும் நேரம் ஆண்டவன் கொடுத்து விட்டால் என் தங்கை அழைத்து சென்று நல்ல முறையோடு இல்லற வாழ்க்கை ஈடுபடுவது உங்களுடைய கடமை.